ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரிட்டன் வரும்போது ஸ்ரீபுரம் கோயில் வெளியில் வந்து நிறைய கடைலாம் இருந்தது. ஸோ அங்கேருந்து எனக்கு ஒரு ஸ்லிம் பேக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பொதுவாக ஹேண்ட் பேக், பர்ஸ் எது வாங்கினாலுமே ஃபர்ஸ்ட் என் ஹஸ்பண்ட் கிட்டேருந்து காசு வாங்கி வைப்பேன். என்ன அப்போ தான் எனக்கு எப்போவுமே காசு இருந்துகிட்டே இருக்குன்னு எனக்கு ஒரு ஹேபிட். உங்களுக்கு இந்த மாதிரி ஹேபிட் இருக்கா? இருந்தால் அது மாதிரி யார்கிட்டேருந்து காசு வாங்கி வைப்பீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரிட்டன் வரும்போது எப்பவும் வர வழி இல்லாமல் புதுசாக ஒரு ரூட் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வேறு ஒரு ரூட்டில் வந்திருந்தோம். அந்த வியூ எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மலை, அதுக்கப்புறம் ஆற்றுல தண்ணி போயிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து இதில் வந்து ஆற்றுல தண்ணி போயிட்டு ஒரு மலையோரம் வந்து அதை ஒட்டியே வந்து ஒரு கோவில் இருந்தது. அந்த வியூ தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எந்த வியூ பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ட்ராவல் அப்போ மட்டும்தான் இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ண முடியுது. இறங்கி போய் பார்க்குற அளவுக்கு டைமும் இல்லை. ஸோ அப்படியே பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இது போல் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாய்.